ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு sreesharavlogs. இன்றைக்கி சென்னை அசோக் நகரில் இருக்கிற கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் ஷாப் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த vlog ஃபுல்லாகவே நம்ம இன்றைக்கி கிச்சன் ஆர்கனைசர்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த ஷாப்பில் நிறையவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான ஷாப்பிங் vlogs வேணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுறேன். இன்னொரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.